Bye bye. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama, Rama Rama, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama. Okay. Hare Krishna Mataji, screen தெரியுதுங்களா Mataji? Hare Krishna. Hare Krishna Mataji, screen தெரியுதுங்களா? Hare Krishna. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகுறாப்ல. வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்களா? ஒரு நிமிஷம். அப்ப பாடுறப்போ ஒரு நிமிஷம். திருப்பி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன், தெரியுதான்னு சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி, தெரியுதுங்களா இப்போ? எனக்கு வரல மாதாஜி. லலிதா மாதாஜி தெரியுதுங்களா ஸ்கிரீன்? இப்ப கோவிந்தா எஸ் எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 11வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்தோட பெயர் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பிரணத்தி பார்த்திடலாம். மாதாஜி பிரணத்தி வாசிக்கிறீங்களா? வாசிங்க மாதாஜி. ஸ்கிரீன் தெரிஞ்ச வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, ஸ்கிரீன்ல வரல மாதாஜி. தெரியலையா? ஓகே, அப்ப நானே பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशधारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்றுக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விபூதி யோகம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ
நேத்து நம்ம பார்த்தது விபூதி யோகம், பகவானுடைய மற்ற குணங்களை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல பகவான் கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைத்திற்கும் ஆதாரமானவர். தூய பக்தி என்பதுதான் பகவத்கீதையோட சாராம்சம் என்பதை பார்த்தோம். அர்ஜுனன் கிருஷ்ணருடைய அந்த உச்சக்கட்ட நிலையை வந்து ஏற்றுக்கொள்கின்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கின்றார் அப்படின்றத பார்த்தோம். வேற என்னென்ன ரூபங்கள்ல உங்களை வழிபட முடியும்னு அர்ஜுனன் கேட்க அதற்கு கிருஷ்ணர் ஆன்சர் பண்ணாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்ப நான் என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா மாதாஜி? இப்போ ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இன்னைக்கு வந்து பகவான் வந்து அவருடைய விஸ்வரூப தரிசனத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்க போகின்றார். அர்ஜுனர் தனது விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகின்றார். எனக்கு அந்த தகுதி இருந்தால் உங்களுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டுங்க கூறுகின்றார். பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை விவரிக்கின்றார். அதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து அர்ஜுனனுக்கு காட்ட அத அர்ஜுனன் உள்வாங்கி அவருடைய பார்வை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். அர்ஜுனனுடைய அந்த உணர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அப்பவும் அர்ஜுனன் கேள்வி கேட்க பகவான் ஆன்சர் பண்றாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனன் வந்து ஜபங்கள் செய்கின்றார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை புகழ்வது குந்தி மகாராணியோடைய பிரார்த்தனைகள், பீஷ்மதேவருடைய பிரார்த்தனைகள், அது போல இங்க அர்ஜுனனுடைய பிரார்த்தனைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ கிருஷ்ணரை வந்து தூய பக்தி தொண்டினால் மட்டுமே வந்து அவரை தொழ முடியும் அப்படின்றத பார்க்கணும். சோ அவரை பார்ப்பதற்கு நமக்கு தூய பக்தி தேவை அப்படின்னு ஒரு அத்தியாயத்திலும் பகவான் நம்முடைய கடமைகளை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யணும். அதை எப்படி செய்யணும், அந்த பகவானுடைய அந்த உணர்வோட செய்யணும் அப்படின்றத நமக்கு சொல்றார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஏகதசோऽध्यायः விஸ்வரூப தர்ஷன யோக. முதல் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி வாசிக்கிறீங்களா? அடுத்து லலிதா மாதாஜி, மாலதி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுன உவாச மத் அனுகிரகாய பரமம் குஹ்யம் அத்யாத்ம சம்ஜிதம் யத் வயோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். ஏன்னா பகவான் சொல்லியிருக்கார், நீ என்னுடைய நண்பன் என்றதுனால உனக்கு இந்த ஞானத்தை கொடுக்கின்றேன், நீ எனக்கு மீது பொறாமை இல்லாதவன்றதுனால இந்த உயரிய ரகசியமான ஞானத்தை வழங்குகின்றேன் அப்படின்னு எல்லாம் சொன்னார் இல்லையா? இங்க அர்ஜுனன் கூறுகின்றார், இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை, பகவானை பற்றின, பரமாத்மாவை பற்றின அந்த ரகசியங்களை, மிகவும் உயர்ந்த அனைவராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்றை எனக்கு வழங்கி இருக்கின்றீர்கள். தங்களது இத்தகைய அறிவுரைகளை கேட்டதால் இப்போது எனது மயக்கம் தெளிந்து விட்டது அப்படின்றத சொல்றாரு. அடுத்து என்ன சொல்ல போறாரு பார்க்கலாம். இரண்டாவது ஸ்லோகம், மூன்றாவது ஸ்லோகம் லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. வாசிங் மாதாஜி. பவாப்ய யௌஹித பூதானாம் ஸ்ருதௌ விஷ்டர சோமயா கமலபத்ராக்ஷ மகாத்யமபி சாவ்யயம் ஏவமேதத்யாதத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திருஷ்டுமிச்சாமி தே ரூபம் ஐஸ்வர்யம் புருஷோத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாழியின் தோற்றம் மற்றும் மறைவினை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்டு நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன். எல்லாத்தையும் நீங்க எனக்கு வந்து விளக்கியிருக்கீங்க. உங்களுடைய அந்த நித்தியமான பெருமைகளை நான் உணர்ந்து கொண்டு விட்டேன். உத்தம புருஷரே, உன்னத உருவே, நான் உங்களை தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன். என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்தி உள்ளீர் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன். அவர் சொன்னார் இல்லையா, சூரியன் சந்திரன்ல இருக்கக்கூடிய அந்த ஒளியாகவும், தீயில இருக்கக்கூடிய வெப்பமாகவும், ருத்ரர்களில் வந்து சிவபெருமானாகவும், ஆதித்யர்களில் விஷ்ணுவாகவும் எல்லாம் நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அதெல்லாம் நான் வந்து உங்களை நித்தியமா என்னோட முன்னாடி நான் பாக்குறேன். அது உண்மை, நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஆனா நீங்க எப்படி இந்த ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளேயும் உள் புகுந்திருக்கின்றீர்கள் அப்படின்றத நான் பாக்குறதுக்கு விரும்புகின்றேன். சோ உங்களுடைய அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை எனக்கு நீங்க காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி
அர்ஜுனன் கேட்கின்றார். 4வது 5வது ஸ்லோகம் மாலதி மாதாஜி. மாலதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாலதி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। मन्यस्य यते दक्ष्यं मया दृष्टम् इति प्रभो योगेश्वर ततो मे त्वं दर्शयन्नम् अव्यम्यम्। श्री भगवान् उवास भक्ष्य मे वार्तरूपाणि शतवे तसहस्रश नानाविधानि दिव्यानि नानावर्णाकृतिनि स। ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. कृष्ण மாதாஜி, உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனை அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியது. சொல்றீங்க இல்லையா, பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர் எல்லாம் நான் தான். அந்த அந்த விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியருளுங்கள். எனக்கு அந்த தகுதி இருந்தால் எனக்கு காட்டியருள். இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தனுடைய அந்த அந்த பாவம், பகவானிடத்துல இருக்கக்கூடிய அந்த பணிவு, அதை நம்ம இங்க புரிந்து கொள்ளுங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிருத்தாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக என்று சொல்றார். எப்படிப்பட்டவர் பகவான்? லட்சக்கணக்கான வடிவம் இருக்கின்றது, பலதரப்பட்ட நிறங்கள் இருக்கின்றது, அது ரொம்ப திவ்யமாக இருக்கும். ஏன்னா அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையாக இருக்கட்டும், அவர் போன்று அணிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆடையாக இருக்கட்டும், அது எல்லாமே வந்து ரொம்ப திவ்யமானது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எனது வைபவத்தினை எங்கெல்லாம் நான் இருக்கணும், அந்த விபூதியை வந்து இப்போது காண்பாயாக இருக்கிறார். 6வது 9வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. पश्य आदित्यान् वसून् रुद्रान् अश्विनौ मरुतस्तदा बहून् यदृष्टपूर्वाणि नस्याश्चर्याणि भारत। 9வது माताजी। 9வது. हरे कृष्ण। संजय उवाच एवम् उक्त्वा ततो राजन् महायोगीश्वरो हरि दर्शयामास पार्थाय परमं रूपमैश्वरम्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களையும் பார்ப்பாய். சஞ்சயன் கூறினான், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். இப்படி சொன்ன கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அந்த விஸ்வரூபத்தை காட்டினார். ஆன்மீக குருவுடைய கருணை சஞ்சயனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த விஸ்வரூபத்தை பார்க்கக்கூடிய ஒரு இது கிடைச்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். லலிதா மாதாஜி, வாசிங் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 10:11. அநேகம் அநேகாத்புததர்சனம் அநேக திவ்யாபரணம் திவ்யநேகோத்யாயுதம் திவ்யமால்யாம் பரதரம் திவ்யகந்தானுலேபனம் சர்வாச்சர்யமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களை அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். கிருஷ்ணர் அந்த அந்த விஸ்வரூபத்தை விலக்கி விட்டு அந்த ரூபத்தை காட்டுகின்றார், அதை காண்பிக்கின்றார். அதை பார்த்துட்டு அர்ஜுனனுடைய இப்ப உணர்ச்சி எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கணும். அதுல பாத்தீங்கன்னா அநேகமான கண்கள், அநேகமான வாய்கள், லட்சக்கணக்கான உருவங்கள் இருக்கு, அநேக அற்புதமான தரிசனங்களை அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. நமக்கு இருக்கக்கூடிய பார்வை வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டதுதான். ஆனா இங்க அர்ஜுனனால எப்படி பார்க்க முடிஞ்சது? இப்ப நம்ம இங்க இருந்து பாக்குறோம் அப்படின்னாக்கா, அண்ணாந்து பார்த்தாதான் வானத்தை பார்க்க முடியும். அதுக்கு மேற்பட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியாது.
ஆனா இங்க அர்ஜுனனால எல்லா இடத்துலயும் பரவி இருக்கின்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அது மட்டுமல்ல, ஆஹ் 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 ஆதி அந்தம் இதெல்லாம் பார்க்கவே முடியல. அவ்வளோ எல்லா இடத்துலயும் பரவி இருக்கின்றார். அதை எப்படி அர்ஜுனனால பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னாக்கா பகவானுடைய அந்த அதீதமான கருணை. அதனால அவர் வந்து எப்படி நம்ம பக்கத்துல இருந்து பார்க்க ஒரு ஒண்ணுத்தையும் நம்ம ரசிக்கிறோமோ அது போல அவரால் பார்க்க முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அது அந்த ரூபம் எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா தெய்வீகமான ஆபரணங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தான். தெய்வீகமான வாசனை திரவியங்கள் இருந்தான். தெய்வீகமான மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு அவை அனைத்தும் ரொம்ப அற்புதமா இருக்கான். அந்த மாதிரி அந்த எங்கேயும் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு டிசைன்ல அற்புதமாக இருந்தது, பிரகாசமாக இருந்தது, எல்லையே கிடையாது, எங்கும் பரவி காணப்பட்டது அப்படின்றத வந்து யார் சொல்றா? அர்ஜுனன் சொல்றார். 12, 13 மாலதி மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी படிக்கிற மாதாஜி. दिवि सूर्य सहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यतिपा शत्रुषि सा सस्यत्य पसास्तस्य महात्मन तत्रैकस्तं जगत्कृत्रं प्रविभक्तम् अनेकता अभयस्तदेव देवस्य शरीरे पाण्डवस्त तथा शरीरे पाण्डवस्तथा. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण हरे कृष्ण माताजी. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரம புருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அவருடைய அந்த அந்த விஸ்வரூபம் அவ்வளவு பிரகாசமா இருக்கு இல்லையா? அதுக்கு எது நிகர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் வந்தால் ஒருவேளை ஏபி அப்படிங்கிறார். இப்ப நம்மளால ஒரு சூரியனே வந்து கண்கொட்டு பார்க்க முடியல. ஆனா இங்க அர்ஜுனனால இது எப்படி சாத்தியமாச்சு? பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் சேர்ந்தா என்ன ஒரு பிரகாசம் இருக்கும், அதை வந்து பகவானிடத்தில் பார்த்ததாக அர்ஜுனன் இங்கு விவரிக்கின்றார். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய அந்த அதீதமான கருணை. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. இப்ப நம்ம இங்க பார்த்தோம்னா ஒரு நம்ம எங்க இருக்கோமோ அந்த இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா இங்க அர்ஜுனனால என்ன எல்லா லோகங்களையும் பார்க்க முடிஞ்சது. அங்க இருக்கக்கூடிய தேவர்களையும் முனிவர்களையும் ரிஷிகளையும் அசுரர்களையும் கூட பார்க்க முடிஞ்சது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லா விஸ்தாரங்களையும் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. எப்படி சாத்தியம்? தான் வந்து பகவானுடைய கருணை. 14வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. तदस विस्मय विष्टो हृष्टरोमा धनञ्जय प्रणम्य शिरसा देवं कृताञ्जलिरभाषत. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் பூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். இத பார்த்த உடனே பார்க்கணும்னு ஆசைப்பட்ட அர்ஜுனனுக்கு பார்த்த உடனே அவருக்கு வந்து பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. பகவான் என்ன சொன்னாரோ அது எல்லாத்தையும் அவர்கிட்ட பாக்குறாரு இல்லையா? அதை பார்த்த உடனே அவரோட உடம்புல வந்து பாத்தீங்கன்னா மயிர் பூச்செறிய புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனைகளை ஆரம்பித்து விட்டார். அவர் எங்க பார்த்தாலும் பகவானே இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் விழுந்து விழுந்து வணங்குகின்றாராம் அர்ஜுனன். லலிதா மாதாஜி 15, 16 மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். अर्जुन उवाच पश्यामि देवां तव देवदेहे सर्वां तथा भूतविशेषसङ्गान् ब्रह्माणमीशं कमलासनस्थं ऋषींश्च सर्वानुरगांश्च दिव्यान् अनेकबाहूतरवक्त्रनेत्रं पश्यामि त्वां सर्वतोऽनन्दरूपं नान्तं न मध्यं न पुनस्तवादिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. ஹரே மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். உங்களுடைய அந்த உடல்ல வந்து எல்லாரும் வீற்றிருப்பதை வந்து நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள்,
மற்றும் திவ்ய நாகங்களையும் நான் காண்கின்றேன். உலகத்தின் இறைவனை, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவியிருப்பதை காண்கின்றேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காண முடியவில்லை. கிருஷ்ணர் என்ன சொன்னார்? நானே எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கின்றேன், அனைத்திற்கும் மூலம் சொன்னார் இல்லையா? இங்க அப்படியே அர்ஜுனன் உணர்வுபூர்வமாக அதை பார்க்கிறார். எல்லாருமே அவருக்குள்ள இருக்கிறத அவரால புரிந்து கொள்ள முடியும். அவரை இங்க இருந்துதான் ஸ்டார்ட் பண்றாரு கிருஷ்ணர். இதுதான் முடிவு, இது மத்தின்னு அவரால சொல்லவே முடியல. எங்கும் வியாபித்திருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாலதி மாதாஜி 17, 18, 21, 20. மாலதி மாதாஜி. ஸ்கிரீன் சரியா தெரியல மாதாஜி. ஓகே ஓகே, வேற யாராவது வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கட்டுமா? ஃபுல்லுமே நான் வாசிக்கிறேன் மாதாஜி. நான் வாசிக்கிறேன். வாசிங்க மாதாஜி. 17, 18, 20, 21. கிரீணம் கதீனம் சக்ரீணம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வம் துர்நிஸ்ரீச்யம் சமாதத் தீர்தானலார்கத் யுதிம பிரமேயம் त्वमक्षरं परमं वेदितव्यं त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमव्यय शाश्वतधर्मगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे अनादिमध्यान्तम् अनन्तवीर्यम् अनन्तबाहुं शशिसूर्यनेत्रं पश्यामि त्वां दीप्तहुताशवक्त्रम् स्वतेजसा विश्वम् इदं तवन्दम्. 20 வாசிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 20, 21 மாதாஜி வாசிங்க. द्यावा पृथिव्योर् इदमन्तरं हि व्याप्तं त्वयैकेन तिष्ठति सर्वाः दृष्ट्वाद्भुतं रूपम् उग्रं तवेदं लोकत्रयं प्रव्यथितं महात्मन् अमेहि त्वां सुरसङ्गविशन्ति केचित् भीता प्राञ्जलयो गृह्णन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिन्धसङ्गः स्वन्ति त्वां स्तुतिभिः पुष्कलापि. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே அளக்க கிருஷ்ண. முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. உங்க ரொம்ப பிரகாசமா இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு சூரியனையும் நம்மளால பார்க்க முடியல. பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வந்தால் மேபி அவருடைய அந்த இதுக்கு சமமாக இருக்கலாம் அப்படின்றத பாக்குறோங்க. சோ அது பாத்தீங்கன்னா எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் உமது ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக இருக்கின்றது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது ரூபம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகின்றது. லைட். அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். சோ நீங்க பகவான் சொன்னார் இல்லையா, பரபிரம்மம் பரமாத்மா. சோ நீங்க எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்கன்றதை நான் முழுமையாக ஒத்துக்கொள்றேன் அப்படின்றார். தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமர் ஆகிய முழுமுதற் கடவுள் நீங்களே அப்படின்றத சொல்றார். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம், பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலும் நீங்களே வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்கிர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பி இருக்கின்றது. உங்களுடைய இந்த ரூபத்தை பார்த்து எல்லாருமே குழம்பி போயிருக்காங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்முள் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். எல்லாரையும் நான் அவங்களுக்குள்ள பார்க்க முடியுது. இது எப்படி சாத்தியம் அப்படின்னா பகவானுடைய கருணை. வாசிங் மாதாஜி 23, 24. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. बहुवक्त्रनेत्रं महाबाहो बहुबाहुरूपासं बहूतरं बहुतं त्रारकालं दृष्ट्वा लोकाः प्रवयतितास्तथाहं न रूप
स्वरूपसन्दीप्तमनोकवर्णौ व्यक्ताननं कीर्तविशालनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रव्यथितान्तरात्मा दृष्टि न विन्दामि शमं च विष्णो ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். இது எப்படி சாத்தியமாச்சு? பகவானிடத்தில் எல்லாமே இருக்க, இப்படித்தான் அவருடைய ரூபம் இருக்குமான்னு எல்லாரும் குழம்பி இருக்கிறது போல நானும் குழம்பி இருக்கின்றேன். எங்கும் நிறைந்த விஷ்ணுவை, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. இந்த இதை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. அதனால எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. எனது மனதின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. பயம் வந்துருச்சு அர்ஜுனனுக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 26, 27, 28. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. माताजी हरे कृष्ण। अमी च त्वां धृतराष्ट्रस्य पुत्र सर्वे सहैवावनिपालसङ्गैः भीष्मद्रोणसूदपुत्रास्तदासौ सहास्मदीयैरभियोधमुख्यैः वक्त्राणि ते त्वरमणारविशन्ति संस्राकरालानि भयानकानि केचित् विलग्नातसनान्तरेषु सन्ददृश्यन्ते शूर्णैर्दैरुत्तमाङ्गैः यदा नदीनं बहवोऽम्बुवेगा समुद्रं साभिमुखाद्रवन्ति तदा तवामि नरलोकवीर विशन्ति वक्त्राण्यभिविश्वलन्ति हरे कृष्ण। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நான் நினைச்சது அன்மியூட் பண்ணிட்டு என்டர் பண்ணல. தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்களும், பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். சோ அவர் சொன்னார் இல்லையா, பகவான் நானே காலம் சொன்னார். இதெல்லாம் நடக்க போகுது ஃபியூச்சர்ல. அவங்க எல்லாரும் மரணத்தை தழுவ போகின்றார்கள். பாண்டவர்கள் மட்டுமே இந்த பூலோகத்தை ஆட்சி செய்ய போறாங்க. சோ இது நடக்க போது அதை இப்பவே அர்ஜுனன் பாக்குறாரு. சோ அதனாலதான் பகவான் சொல்றார், நானே காலம். நம்ம பகவத்கீதை படிக்கும்போது பார்த்தோம், 5 விஷயங்களை பகவத்கீதையில படிக்க போறோம் அப்படின்னு பார்த்தோம். யாருக்காவது ஞாபகம் இருக்கா என்ன 5 விஷயங்களை நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம்னுட்டு? யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஜீவாத்மா, பரமாத்மா, கர்மா, காலம், இன்னும் என்னது பிரகிருதி. சோ அந்த 5 விஷயங்கள் தான் பகவத்கீதையில நம்ம படிக்கிறோம். சோ இங்க பகவான் நானே காலம் சொன்னாரு. சோ அத இங்க அர்ஜுனன் அக்னாலேஜ் பண்றார். சோ எல்லாருமே உங்களுடைய வாய்க்குள்ளே விரைந்து நுழைகின்றார்கள். அதுல சிலர் உங்களுடைய பற்களுக்கு இடையில் நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். சோ எப்படி அந்த ஒரு நதி கடலை நோக்கி வேகமா போது அதுல ஐக்கியமாகணும் அப்படின்றதுக்காக, அது போல இந்த அரசர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா வேகமா உங்களுடைய இந்த வாய்க்குள்ள போயிட்டே இருக்காங்க அப்படின்றத இங்க அர்ஜுனன் பாக்குறார் தன்னுடைய கண்களால. எஸ் மாதாஜி. மாலதி மாதாஜி வாசிக்கிறீங்களா? 32வது ஸ்லோகம், ஒரே ஒரு ஸ்லோகம். மாலதி மாதாஜி மாதாஜி வாசிங்க மாதாஜி, ஒரே ஒரு ஸ்லோகம். புருஷோத்மரான பகவான் வாச்ச, இங்க இருக்கு பாருங்க, கசர் வச்சிருக்க. ஸ்ரீ பகவானோ காலோ அஸ்மி லோகஸ்ய பிரவத்ருதோ லோகாத்மா கர்த்துமிஹ பிரவக்ருத கிருத அபிவத்வாம் ந பவிஷ்யந்தி சர்வே ஏ அவஸ்தித பிரஷ்யத் நீகேஷோ யோதோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன் நான்.
எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களை தவிர, பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். அர்ஜுனன் சொன்னார் இல்லையா, உங்களோட இந்த நெருப்பு உமிழப்படுகின்றது உங்களோட வாயில, அதுக்குள்ள எல்லாரும் போறதை நான் பாக்குறேன். அதை பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க உங்களுக்கு. 33வது ஸ்லோகம் லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் த்வமுத்திஷ்ட யசோலபஸ்ஸ ஜித்வா சத்ரூன் புங்க்ஷவராஜ்யம் சம்ருதம் மயைவைதே நிகதாः பூர்வமேவ நிமித்தமாத்ரம் பவத்சவ்யசாட்சின். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாஷியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. இவங்க எல்லாம் ஆல்ரெடி மரணத்தை கண்டுவிட்டார்கள். இனி ஒரு கருவி, ஒரு கருவியாக இருந்து இந்த மகாபாரத போரை எடுத்து நடத்து அப்படிங்கிறாரு பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனன் இடத்தில். 34, 35 புஷ்ப மாதாஜி. 34, 35. हरे कृष्ण माताजी. द्रोणं च भीष्मं च जयद्रथं च कर्णं तदान्यान् अभियोधवीरान् मया कदां त्वं जहिमा व्यदिष्टा युध्यस्य जेदासि रणे सवत्वान्. सञ्जय उवाच एतत् श्रुत्वा वचनं केशवस्य कृताञ्जलिर्वेपमानक्रीडी नमस्कृत्वा भूय एवाह कृष्णं जगत्कथं वेद प्रणम्य. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். நீ அவங்களை கொல்லுன்னு நினைக்க வேணா, அவங்க ஆல்ரெடி இறந்து விட்டார்கள். நீ ஒரு கருவியா மட்டும் இருந்தா போதும். திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான். மன்னா, முழுமுதற் கடவுளிடம் இருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். இப்ப பிரார்த்தனைகளை வச்சிடுறாரு. இப்ப லலிதா மாதாஜி, வாசகி மாதாஜி. 36, 37, 38. தானே க்ருஷிகேஷ தவ பிரகீர்த்தியா ஜகத் பிரபுஷ்ய நுரஜ்யதே ராக்ஷாம்சி பீதானி ததோத்ரவந்தி சர்வே நமஸ்யந்தி ச சங்காः தஸ்மாத் தேன நமேரன் மகாத்மன் கரியதே பிரம்மணோ வியாதிகர்த்ரே அனந்த தேவேஷ ஜகன்னிவாச ஸ்வமக்ஷரம் ததசத்பரம் யத்தத். ஹரே கிருஷ்ணா. 38 மாதாஜி. தெரியலீங்களா? त्वमादिदेव पुरुषप्रणस्त्वमस्य विश्वस्य परं निदानं वेदानि वेद्यं च परं च धाम विश्वसनन्तरूप. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ லலிதா மாதாஜி. தேங்க்யூ புஷ்பா மாதாஜி. அர்ஜுனன் கூறினான். புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜடத்தோற்றத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். பகவான் இதைத்தான் முதல்ல சொன்னார் இல்லையா? சோ இப்ப அர்ஜுனன் இதை பார்த்ததுக்கு அப்புறம் அவர் உணர்ந்து கொள்கின்றார். அது நீரே ஆதி தேவர், ஆதி புருஷர், மிகவும் பழமையானவர்.
அவர்தான் முதல்ல வந்தார். சோ படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம் எங்க போய் பகவான் இடத்துலதான் போய் அது அடைக்கலம் ஆகின்றது. ஆழிக்காலத்தில் பகவான் இடத்துலதான் அது வந்து அடைக்கலம் ஆகுது. அனைத்தையும் அறிந்தவரும் அறியப்பட வேண்டியவரும் நீரே. பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. எல்லையற்ற ரூபமே. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளீர். எல்லா இடத்துலயும் நீங்க தான் இருக்கீங்க கிருஷ்ணா அப்படின்னு அர்ஜுனன் சொல்றார். 41, 42 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சகேதி பிரசவம் யதுக்தம் ஹே கிருஷ்ண ஹே யாதவ ஹே சகேதி அஜானத மகிமானம் தவேதம் மயா பிரமாதாத் பிரணயேன வாபி யச்சாவஹா சார்த்தம் அசக்ருதோசி விஹார சவ்யாசன் போஜனேஷு ஏகேதவா பச்சுத தத்சமிச்சம் தத்சாமயே த்வம் அகம் அப்ரமேயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். நான் உங்களுடைய அந்த பராக்கிரமத்தெல்லாம் தெரியாம நண்பன் நினைச்சிட்டு உங்களை ரொம்ப ஃப்ரெண்டா நடத்திட்டேன். பித்தத்தாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். நான் பண்ணதெல்லாம் நான் மன்னிச்சுடுங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும் நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக. சில சமயம் நான் இப்படி எல்லாம் நடந்திருக்கேன், என்ன இந்த மாதிரியான குற்றங்களுக்காக நீங்க மன்னிக்கணும் அப்படின்றார். மாலதி மாதாஜி 45வது ஸ்லோகம், ஒரே ஒரு ஸ்லோகம். வாசிங்க மாதாஜி. 45. அத்ருஷ்டம் பூர்வம் ஸ்ரீகிருஷ்ணோ ஸ்மை திருஷ்வஸ்வா பயனேச பிரவித்யம் மனோ மே தத் ஏவ மே தர்ஷ்ய தேவரூபம் பிரசீத தேவஷ ஜகன் நிவாச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. எனது தேவர்களின் இறைவனை, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை எனக்கு காட்டி அருள் புரிவீராக. சோ இதுவரைக்கும் பார்க்காத அந்த ரூபத்தை பார்த்து எனக்கு வந்து மகிழ்ச்சி தான். ஆனால் எனக்கு வந்து உங்களுடைய அந்த தெய்வீக ரூபத்தை காட்டுங்கள், இந்த 4 கை ரூபத்தை. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுட கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். அதனால நீங்க வந்து அந்த 4 கை ரூபத்துல, நாராயண ரூபத்துல எனக்கு வந்து காட்சி புரியணும் அப்படின்னு. குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. பகவான் இப்ப பேசுறாங்க, இந்த விஸ்வரூபத்தை யாரும் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்லை. ஏனெனில் வேதங்களை படிப்பதாலோ, யாகங்களை செய்வதாலோ, தானங்களாலோ, புண்ணிய செயல்களாலோ, கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை காண முடியாது. பக்தி செய்வதன் மூலமாக மட்டும்தான் இதை காண முடிந்தது. சோ எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் குழம்பியுள்ளாய். இனி இது முடிவு பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூபத்தை விட்டு பகவான் என்ன பண்றார், தன்னுடைய அந்த அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம் சொல்லிட்டு அந்த 4 கை ரூபத்தை காட்டுறார். திருதராஷ்டிரனும் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு தனது 4 கை ரூபத்தை, சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். இப்ப நீங்க வந்து நார்மலா ஒரு மனுஷன் மாதிரி வந்தோடனே இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சாந்தம் ஆயிடுச்சுன்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. ஏன்னா அவர்தான் ஸ்வயம் பகவான் கிருஷ்ணர். அவரிடத்துல இருந்துதான் மத்த எல்லா ரூபங்களும் வருது, எல்லா அவதாரம் வருதுன்னு பார்க்கலாம். சோ அதனாலதான் சொல்றாரு, இந்த கிருஷ்ண ரூபம் வந்து மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். எப்போது கிருஷ்ணருடைய அந்த ரூபத்தை பார்க்கலாம், அவருடைய அந்த லீலையை நேர்ந்திருக்கலாம்னு அவர்களும் இயங்குகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். எனது அன்பு அர்ஜுனா,
உன் முன் நிற்கும் என்னை கலப்படமற்ற பக்தி தொண்டினால் மட்டுமே இது போன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். சோ பக்தி தொண்டுதான் பகவானை அடைவதற்கான இறுதியான இலக்கு அப்படின்றத இங்க கிருஷ்ணர் சொல்றார். கடைசி ஸ்லோகம் லலிதா மாதாஜி, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. मत्कर्मो मद्भक्तसङ्गवर्जितः निर्वैरः सर्वभूतेषु यस्त्वमेति पाण्डव. हरे புஷ்டி வாசி மாதாஜி, லாஸ்ட் ஸ்லைட். श्रीमद्भगवद्गीतासु उपनिषद्विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे विश्वरूपदर्शनयोगो नाम एकादशोऽध्यायः. ओम श्रीकृष्ण ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனது அன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைவான் அப்படின்றத பகவான் இங்க ஆணித்தரமாக சொல்றார். நிறைய இடங்கள்ல பகவான் நமக்கு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு பகவத்கீதையில. சோ இத தூய பக்தி தொண்டினால் பகவானை அடைவதில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை, சந்தேகமும் இல்லை அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ இன்னைக்கு நம்ம பார்த்தது 11வது அத்தியாயம் விஸ்வரூப சந்தர்ஷன யோகம் அப்படின்னு பார்த்தோம். சோ அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் நீங்கள் இந்த பரபிரம்மமாக வியாபித்திருக்கிறது உண்மைனா அந்த ரூபத்தை எனக்கு காட்டுங்க, அதை பார்க்கக்கூடிய தகுதி எனக்கு இருந்தால் அந்த ரூபத்தை காட்டுங்க, விஸ்வரூப ரூபத்தை காட்டுங்க அப்படின்னு கேட்க கிருஷ்ணர் அதை பற்றின விளக்கங்களை கொடுத்து விட்டு அந்த ரூபத்தை காட்டுகின்றார். அதை பார்த்தவுடன் அர்ஜுனனுக்கு மிகவும் வியப்பாக இருக்கு, குழப்பமாக இருக்கு, பயமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளை நான் ஒரு நண்பனாக பாவித்து விட்டேனே என்று அவர் பிரார்த்தனைகளை சொல்றார். முடிவுல பகவான் என்ன சொல்றார்? தூய பக்தி தொண்டு, அனன்ய பக்தி, கலப்படமற்ற பக்தி தொண்டின் மூலமாக எவனொருவன் பகவானிடத்தில் சரணடைகின்றானோ அவன் நிச்சயமாக என்னை அடைவான் அப்படின்னு சொல்லி பகவான் முடிக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. இன்னையோட கிளாஸ்ல ஏதாவது டவுட்